இன்றைக்கி நம்ம 3-in-1 வேக்யூம் கிளீனர் தான் வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம அதை அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுக்குள்ளே என்னென்ன வந்திருக்குன்னா ஒரு டஸ்ட் ஸ்டோரேஜர், அப்புறம் ஒரு ஹேர் ஃபில்டர் தந்திருக்காங்க, அப்புறம் இது ஒன்று இருக்குது, அடுத்தது ஒரு டஸ்ட் ப்ரஷ் இருக்குது, அடுத்தது ஒரு எக்ஸ்டெண்டர் பைப் ஒன்று தந்திருக்காங்க, அப்புறம் வேக்யூம் மிஷின் இருக்குது, ஒரு சார்ஜர் அண்ட் யூசர் மேனுவல் ஒன்று தந்திருக்காங்க. சரி வாங்க இப்போ இதெல்லாம் அட்டாச் பண்ணலாம். இது பேக் சைடில் அட்டாச் பண்ணி இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஒரு ஹேர் ப்ளோயராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டஸ்ட் ஸ்டோரேஜில் இந்த ஹேர் ஃபில்டர் இன்சைட் பண்ணி இந்த எக்ஸ்டெண்டர் பைப் ஃபிட் பண்ணிட்டா நம்ம வேக்யூம் மிஷின் ரெடி. இப்போ நம்ம இந்த வேக்யூம் மிஷின் எப்படி வேக்யூம் பண்ணுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வேக்யூம் பண்ணுது. வேக்யூம் பண்ணதை எல்லாம் கீழே கொட்டிட்டு திரும்பியும் இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காருக்குள்ளே எப்படி வேக்யூம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லாவே க்ளீன் பண்ணுது. இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம்னா, இந்த மிஷினில் 30 மினிட்ஸ் ரன் ஆகும்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது 2 மினிட்ஸ் கூட ரன் ஆகலை. இதுக்கு நான் 7 days ரிட்டர்னபிள் இருக்குன்னு நான் ரிட்டர்ன் பண்ணணுன்னு இருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வேணாம் பண்ணாத, இது சின்னதாக ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணால் நல்லா ஒர்க் ஆகும்னு ஒரு பேட்ரி மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ இது நல்லாவே ஒரு 20 மினிட்ஸ் ரன் ஆகுது. அது எப்படி பண்ணாங்கன்னு பாருங்கள், அப்புறம் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே புரியும். இது வந்து 7 mAh பேட்டரி, இது வந்து 2500 mAh பேட்டரி. ஓகே, நான் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பிளாக் டிசைன் வச்சுக்கலாம். இதுக்கு நமக்கு நம்ம ரெண்டாவது இருக்குது சாலிங் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராடக்ட் மாடிஃபிகேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராடக்ட் நேம் கமெண்ட் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.